வணக்கம் மக்களே, வெல்கம் டு எக்ஸ்ப்ளோர் மோர் வித் சோ. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷனில் தாங்க இருக்கோம். அண்ட் இன்றைக்கி என்ன ஸ்பெஷலான ஒரு டேன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி நைட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன். ஃபுல்லாக ஸ்மோக்காக இருக்குது. அண்டு தீபாவளி நைட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டூருக்கு கிளம்பிட்டோம். அது என்ன போக சொல்கிறேன். அண்ட் இப்போ டைம் பார்த்திங்கன்னா 11 ஆயிடுச்சு. கோயம்புத்தூர் ஜங்ஷன் தீபாவளி நைட்டு ரொம்ப க்ரௌடாலாம் இல்லைங்க, நார்மலாக தான் இருக்குது. அண்ட் இதுவே எனக்கு ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட் தான். அண்டு நாம் இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகுது மன்னார்குடி போகிற செம்மொழி எக்ஸ்பிரஸில் தான். அண்டு அது பிளாட்ஃபார்ம் 4 இருக்குதுங்க. அண்டு இருங்க, நான் முதல் பேக் செக்இன் பண்ணிட்டு வந்துடுறேன். பரவாயில்லண்ணா, ரொம்ப க்ரௌடாக இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ரொம்ப ஃப்ரீயாக தாங்க இருக்கும் உள்ளேயும். அண்ட் இன்றைக்கி நம்ம செம்மொழி எக்ஸ்பிரஸில் ரொம்ப லாங்கெல்லாம் போகிறது இல்லைங்க, ஜஸ்ட்டு ஈரோடு வரைக்கும் தான் போகிறோம். அதனால் இது ஒரு பெரிய விலாகாக இருக்காது. ஐ மீன் இந்த செம்மொழி எக்ஸ்பிரஸோட விலாக் பெருசாக இருக்காது, ஜஸ்ட் ஒரு ஷார்ட்டாக நான் முடிச்சுப்பேன். பிளாட்ஃபார்ம் 4 லெஃப்ட் இருக்குது, நம்ம ஸ்டெப்ஸ்லேயே போவோம். ட்ரெயின் ஆல்ரெடி கொண்டு வந்து போட்டிருக்கு. க்ரௌடு இங்கே நிறைய இருக்குது, பட் எந்த ட்ரெயினுக்குன்னு தெரில. நம்ம இன்றைக்கி அன்ரிசர்வில் தாங்க இப்போ போகிறோம். ஏன்னா ஜஸ்ட் ஒரு 1.5 hour தான் போகிறோம். அதனால் இன்னும் லைட்ஸ் எதுவும் போடல. லைட் போட்டாச்சு. டைம் இப்போ ஆல்மோஸ்ட் 12 ஆயிடுச்சுங்க, 11:50 ஆகிடுச்சு. அண்ட் அன்ரிசர்வ் தீபாவளி நைட்டு அன்ரிசர்வில் இதுதான் கோச் கண்டிஷன். ரொம்ப க்ரௌடுலாம் சொல்ல முடியாது, ஃப்ரீயாக தாங்க இருக்குது. நம்ம ஃபேமிலியோடு தான் இன்றைக்கி போகிறேன். ஒரு 10 நாளைக்கு ஃபேமிலியோடு தான் இருக்க போகிறேன். ஸோ முன்னாடி இடம் பிடிச்சாச்சு. நம்ம கரெக்டாக 12:30க்கு ஷார்ப்பாக கிளம்பிடுச்சுங்க நம்ம செம்மொழி எக்ஸ்பிரஸ் நம்ம கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து. அண்டு நெக்ஸ்ட்டு ஒரு 10 டேஸ்க்கு கோயம்புத்தூருக்கு பாய். வணக்கம் மக்களே, குட் மார்னிங். நம்ம கரெக்டாக மார்னிங் 2:20க்கு ஈரோடு வந்து சேர்ந்தாச்சு. வாங்க அப்படியே முன்னாடி நம்ம ஜங்ஷன் போய் பார்த்துடலாம். காலையில் இல்லை, நடுராத்திரி 2:30 மணிக்கு இதாங்க ஈரோடு ஜங்ஷன். ஆக்சுவலாக நான் வெளியே வரணுமான்னு யோசித்தேன், பட் நமக்கு இங்கே ஒரு 4 hours டைம் இருக்குது. கண்டிப்பாக நான் எங்கே போகிறேன்னு சொல்கிறேன். நம்ம இந்த தீபாவளிக்கு குஜராத் ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்க போகிறோங்க. அடுத்து ஒரு 10 நாளைக்கு குஜராத் தான். ஸோ நம்ம தூத்துக்குடியிலேருந்து ஓகா வரைக்கும் போகிற ஓகா எக்ஸ்பிரஸில் அப் டு துவாரகா வரைக்கும் போகிறோம். அடுத்த 2.5 நாளைக்கு நமக்கு ஒரே ட்ரெயின் தான். அண்டு ஈரோடு ஜங்ஷன் ரொம்ப ஃப்ரீயாக தாங்க இருக்குது. எனக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் ஈரோடு ஜங்ஷனில் வெளியே வரேன். ரொம்ப குட்டி ஜங்ஷனாக தான் இருக்குது, ஆனால் நல்லா அழகாக இப்போ புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். வர்றப்போ பார்த்தேன், உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ சின்ன சர்க்கிள் தான், வெளியே ரொம்ப பெரிய ஜங்ஷன் இருக்குது ஸ்பேஸு, பட்டு ஜங்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் குட்டியாக தான் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து லெஃப்ட் சைடில் வெயிட்டிங் ஹாலு, ரைட் சைடில் டிக்கெட் கவுண்டர். அண்ட் இங்கே உங்களுக்கு ஏசி வெயிட்டிங் ஹால் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரைட் சைட்லேயே இருக்குது. ஸோ வந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஏசி வெயிட்டிங் ஹால்லாம் இல்லை, ஜஸ்ட்டு 4 hour நம்ம வெளியவே இருக்க போகிறோம். நான் சொன்னேன் இல்லைங்க உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு. இது எல்லாமே ரொம்ப புதுசாக போட்டிருக்காங்க, இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் முடியல. அண்டு இங்கே வந்து லிஃப்ட் எஸ்கலேட்டர் இருக்குதுங்க, அது 1 and 2க்கு மட்டும்தான் இருக்குது. அண்டு மோஸ்ட்லி இங்கே எல்லா ட்ரெயின்ஸும் நிறைய ட்ரெயின்ஸ் வெளியூர் போகிறது, சென்னை போகிறது எல்லாமே வந்து 1 and 2ல் தான் வருது. சென்னை இல்லை, இங்கேருந்து தான் நிறைய வெளியூர் ட்ரெயின்ஸே போகுது, நார்த்து போகிற ட்ரெயின்ஸ். நம்ம வந்து இன்றைக்கி 1 and 2ல் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் பிளாட்ஃபார்ம் நமக்கு இன்னும் சொல்லலை, அது எப்படியும் காலையில் 5 மணிக்கு தான் சொல்லுவோம். ஆனால் நான் சொல்ல மாட்டேங்க, நம்ம போகிற ஓகா எக்ஸ்பிரஸ் வந்து மார்னிங் 6:15 தான் நமக்கு. ஸோ நெக்ஸ்ட் 4 hours இங்கே தான். செம்ம க்ரௌட் நிற்கிறானுங்க, எதுக்கு நிற்கிறாங்கன்னு தெரில. இதுக்கு நான் கொஞ்சம் செக் பண்ணிட்டு சொல்கிறேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா 2:57 ஆகுது. இப்போ தான் இங்கே மதுரையிலேருந்து சண்டிகர் போகிற எக்ஸ்பிரஸ் வந்துச்சு. இந்த ஈரோடுக்கு ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்திங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் டச் பண்ணாமல் நம்ம சவுத் தமிழ்நாட்டில் நிறைய வெளியூர் நார்த் இந்தியா போகிற நிறைய ட்ரெயின்ஸ் ஈரோட்டுக்கு வந்து அப்படியே இங்கே என்ஜின் சேஞ்ச் பண்ணிட்டு போயிருதுங்க. நான் அப்படியே சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு செம்ம க்ரௌடு இருக்குதுன்னு. இது ஷாலினர் போகிற குருதேவ் எக்ஸ்பிரஸுங்க. வா, குப்பை வண்டி மாதிரி இருக்குது, அவ்வளோ க்ரௌடு இருக்குது. தயவு செஞ்சு நீங்கள் ட்ரெயினில் நார்த் இந்தியாவில் எங்கேயாச்சும் போகிறீங்கன்னா இந்த பாட்னா, வெஸ்ட் பெங்கால், சரி இந்த ஏரியாவை டச் பண்ணுற இந்த ட்ரெயினே போயிடாதீங்க. உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ க்ரௌடு. இதெல்லாம் ஸ்லீப்பர் கோச், இதுக்கே இந்த நிலமை. நம்ம ட்ரெயின் எப்படி இருக்க போதோ. நான் மோஸ்ட்லி ஒரே ஒரு ட்ரெயின் தான் நான் பாட்னா டச் ஆகிறது போட்டிருக்கேன். ஸோ நம்ம ட்ரெயின் இப்படி இருக்காதுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பார்ப்போம், இருங்க கொஞ்சம் ஏறி முடிக்கிட்டு அப்புறம் பக்கத்தில் போய் உங்களுக்கு காட்டுறேன்.
செம்ம க்ரௌடு. டீட்டெயிலாக இருக்கானுங்க, அங்கேயே நடந்துகிட்ருக்கானுங்க. ஆனால் ஒன்றும் சொல்ல மாட்டுறாங்க. இப்போ தாங்க கொஞ்சம் க்ரௌடு அடங்கியிருக்கு. உங்களுக்கு தெரியுதா உள்ளே எவ்வளோ க்ரௌடாக உட்காந்துருக்காங்கன்னு. நம்ம மதுரையிலேருந்து சண்டிகார் எக்ஸ்பிரஸ் கரெக்டாக 3:20க்கு டிபார்ட் ஆகிடுச்சு. இந்த ட்ரெயின் நீட்டாக தாங்க இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்துட்டே தெரியும்னு நினைக்கிறேன். ஷாலிமர் எக்ஸ்பிரஸ் ரெடியாக நிற்கிது கிளம்புறதுக்கு. ஒரு ஒரே அந்த குப்பை வண்டி கிளம்பிடுச்சுங்க. செம்ம க்ரௌடு தெரியுது அவங்களுக்கு. பாருங்க இப்படி தூங்கிக்கலாம் போகிறாங்க. ஸ்லீப்பர் இப்போ எதுவும் பார்க்கல, ஏறி உட்காந்துக்கிறானுங்க, அவ்வளோதான். ஹாய் மக்களே, குட் மார்னிங். இப்போ டைம் பார்த்திங்கன்னா 6:13 ஆயிடுச்சுங்க. நம்ம ஓகா எக்ஸ்பிரஸ் தூரத்தில் உங்களுக்கு தெரியுதா, இருங்க காட்டுறேன். இதோ அங்கே தெரியுதுங்களா, அப்படியே நம்ம கிட்ட வந்துருச்சு. எஸ், ஃபைனலி நம்ம ஓகா எக்ஸ்பிரஸ் ஈரோடு ஜங்ஷனுக்குள்ளே அரைவ் ஆயிடுச்சுங்க. அந்த டைம் பார்த்திங்கன்னா 6:16, 6:25 தான் இதோட டைமிங் அரைவு. டிபார்ச்சர் 8:35, பட் 10 மினிட்ஸ் வரையவே வந்துருச்சு. அண்ட் லக்கேஜ் நிறையா இருக்குது, கொஞ்சம் க்ரௌடிங் நிறையா இருக்குது. ஸோ நான் ஏறிட்டு அப்புறம் வரேங்க. ஹாய் மக்களே, கொஞ்சம் அப்படியே ஏறியாச்சு. ட்ரெயின் ஒரு 10 மினிட்ஸ் லேட்டாக, 5 மினிட்ஸ் லேட்டாக தான் கிளம்பியிருக்கு. இருக்கிற எல்லா சீட்டும் ஃபில் ஆகிடுச்சு. பட் க்ரௌடுன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை. இவங்க ஈரோடு கிராஸ் பண்ணதும் ஜங்ஷன் கொஞ்சம் வெளியே போனதும் அவங்க உள்ளே காட்டுறேன். எல்லாம் இப்போ தான் கொஞ்சம் செட்டில் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 10 டேஸ் நம்ம தமிழ்நாட்டுக்கு பை. இந்த ட்ரெயின் சீட்லாம் கொஞ்சம் பெருசாக இங்கே யாரும் க்ரௌடு ஏறலைங்க. ஆனால் ட்ரெயின் செம்ம டர்ட்டியாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதா. ஈரோடு தாண்டி இதாங்க கோச் கண்டிஷன். பெருசாக க்ரௌடுன்னெலாம் ஒன்றும் சொல்ல முடியாது, இல்லை ஓகேவாக தான் இருக்குது. பார்க்கலாம் இன்றைக்கி ஃபுல் டே இதில் தான் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மெயின் விஷயம் இந்த க்ளீனினஸ் வந்து பாருங்கள், அப்படியே வாங்கி இருக்கிற மாதிரி இருக்குது. ஆல்ரெடி எடுத்து தான் வச்சுருக்காங்க அங்கே இங்கே துப்பி. வடக்கன் ஒஸ்ட்ரா. இந்த சிங்க் கொஞ்சம் பாருங்கள், இது எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது. இந்த ட்ரெயின் க்ளீனே பண்ண மாட்டானுங்க போல் யாரில். வீக்லி ஒன்ஸ் தான், ஆனால் கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம். இப்போது டைம் 7:33 ஆயிடுச்சுங்க. அண்டு நம்ம இப்போ சேலம் கிட்ட ரீச் ஆகிட்டோம். ஒரு 15 மினிட்ஸ் டிலேவாக இப்போ நம்ம சேலம் போயிட்டுருக்கோம். அப்படியே தூக்கம் வேறு சொக்குதுங்க. இப்போ இந்த சேலம் தாண்டதுக்கு அப்படியே நான் போய் தூங்கலான்னு இருக்கேன். நான் நைட்டுக்கு ஃபுல்லாக முடிச்சிருக்கோம் வேறு. எஸ், 7:35க்கு சேலம் வந்தாச்சுங்க. இதுக்கு நான் அப்படியே வெளியே போய் காட்டுறேன், இங்கே ஏதாச்சும் க்ரௌடி ஏறுதான்ட்டு. இன்னும் பெருசாக எதுவும் சொல்கிற மாதிரி இங்கே க்ரௌட்லாம் ஏறல, ஃப்ரீயாக தான் இருக்குது. உள்ள கோச்சும் ஃப்ரீயாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு ஏறிட்டு காட்டுறேன். நம்ம இப்போ தானே ஏறி இருக்கோம், பட் ஆல்ரெடி இந்த ட்ரெயின் நைட்டே கிளம்பிருச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 10 ஹவர்ஸ் ட்ராவல் ஆயிடுச்சுங்க இந்த ட்ரெயின். பரவாயில்லையே, 7:38க்கே ஹார்ன் கொடுத்துட்டாங்க. 3 மினிட்லேயே இங்கேருந்து டிபார்ட் ஆக போகுது. அண்ட் இங்கே க்ரௌடெல்லாம் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லைங்க, யாருமே க்ரௌடே ஏறல. ஏறுவாங்கன்னு ஜஸ்ட்டு ஸ்டாப் இருக்குது, அவ்வளோதான். அண்டு கோச் கண்டிஷன் நான் ஆல்ரெடி காமிச்சது தான். கொஞ்சம் தாண்டது உங்களுக்கு இன்னொருக்கா காட்டிடுறேன், ஏன்னா இப்போ தான் எல்லாம் செட்டில் ஆகி படுத்துருக்காங்க. சேலம் தாட்டி கோச் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க நீட்டாக இருக்குது. நீட்டாக மீன்ஸ் க்ரௌட் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் ட்ரெயின் மோசமாக தான் இருக்குது. இங்கே அந்த பக்கம் உங்களுக்கு போய் காட்டுறேன். எல்லாருமே ஃப்ரீயாக தான் இருக்குது, நோ இஷ்யூ. ஸோ இங்கே வரப்பவே தெரியுதா ஒரு சுத்தமே இல்லாமல். ஏன் இவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்குதுன்னு தெரியல. எல்லா பெட்டியும் இப்படி தான் இருக்குது. பெட்டி வெளியே, கோச் வெளியே இருக்கிற கண்டிஷன் ரொம்ப ஒஸ்ட்டு. இங்கே எல்லாமே டர்ட்டி. சரி ஓகேங்க, இப்போ நான் அப்படியே கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் மீட் பண்ணலாம். குட் ஆஃப்டர்நூன் மக்களே, டைம் 12:17 ஆயிடுச்சு. ஒரு 4-5 ஹவர்ஸ் செம்ம தூக்கங்க. நல்லா நைட்டு ஃபுல்லாக முழிச்சதுக்கு நல்லா அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம். நான் கிளைமேட்டு கொஞ்சம் நல்லா சில்லுன்னு தான் இருந்துச்சு. இப்போ எங்கே இருக்கோன்னா எலஹன்கா அப்படின்ற ஒரு ஸ்டேஷனுங்க. ஆந்திராக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். கர்நாடகாக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். கிருஷ்ணராஜபுரம், பங்காரப்பேட் நிறையா ஸ்டாப்லாம் இடையில போச்சு. பட் எந்திரிக்க முடியல, செம்ம டயர்டு. இதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம கர்நாடகா தாங்க ட்ராவல் பண்ண போகிறோம். கர்நாடகா போய் அப்படியே மும்பை. வாய் வேறு குளருது தூக்கத்தில். மும்பைக்குள்ளே போயிட்டு அப்படியே நம்ம போயிடுவோம். அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 40 மினிட்ஸ் டிலேயில் தான் இப்போ நம்ம வந்துட்டுருக்கோம். எலஹன்காலேருந்து 40 மினிட்ஸ் டிலேயில் இப்போ நம்ம டிபார்ட் ஆகிட்டோம்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஹிந்துப்பூர் நினைக்கிறேன். அண்டு எலஹங்காவில் உங்களுக்கு வாஷ்ரூம் காட்டிடல, இன்னும் காட்டல. ஸ்மெல்லாம் ஒன்றும் இல்லை, நீட்டாக இருக்குது, பரவாயில்ல. இங்கே வரைக்கும் பரவாயில்ல, வாஷ்ரூம் கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. இது வெஸ்டர்ன் ஸ்டைலு. தண்ணி நோ இஷ்யூ. அந்த ஃப்ளஷில் எஸ் நோ இஷ்யூ. இருங்க, இந்த வாஷ் சிங்கில் ஏதாச்சும் தண்ணி கரெக்டாக இருக்கா? எஸ் நோ இஷ்யூங்க, இதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன, இந்த சர்ஃபேஸ் தான் இவ்வளோ ஒஸ்ட்டாக கொடுத்துருக்கானுங்க. அதை மட்டும் நம்ம தாண்டிட்டு பார்த்தா மற்ற எல்லாமே எஸ் குட். ஸோ நோ இஷ்யூங்க, அப்படி வெளியே போகலாம். 1:30க்கு கரெக்டாக ஹிந்துப்பூருக்குள்ளே நம்ம அரைவாய் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 35 மினிட்ஸ் டிலேவாக தான் வந்துட்டுருக்குது. ஸோ இது ஒரு லாங்கஸ்ட்டு ட்ரெயின். ஸோ டிலேலாம் நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. நோ இஷ்யூஸ், போக போக கரெக்ட் பண்ணிடும்னு நினைக்கிறேன். இங்கே க்ரௌட்லாம் இப்போ வரைக்கும் யாருமே ஏறலைங்க. அண்ட் சேம் அதே டிலேயில் நம்ம ஹிந்துப்பூர்லேருந்து டிபார்ட் ஆகிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தர்மாவரம். அண்டு ஹிந்துப்பூர் தாண்டி உங்களுக்கு க்ரௌட் இதுதான். ஸோ யாரும் ஏறல, ஃப்ரீயாக தான் இருக்குது. அதே மாதிரி க்ளீன் மட்டும் கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருக்குது. ஆன்போர்ட் க்ளீனிங் சர்வீஸும் இருக்காங்க, நான் வருவாங்களான்னு தெரில, பார்ப்போம். இப்போது நாம் தர்மாவரம் ஸ்டேஷனுக்குள்ளே என்டர் ஆகிட்டு இருக்கோங்க. அண்டு நான் ஃபுட்டை பற்றி இன்னும் சொல்ல. ஃபுட்டு பார்த்திங்கன்னா இதில் பேண்ட்ரி கார் இல்லை. பேண்ட்ரி கார் இருக்குது, ஆனால் ஃபுட்டு வருமானு தெரியல. இப்போ வரைக்கும் தண்ணி தான் வந்துட்டுருக்கு. நான் ஃபுட் பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்தே 2 நாளைக்கு நம்ம கொண்டு வந்தாச்சு, சப்பாத்தி இட்லின்னு. ஸோ பிரச்சனை இல்லை. இதெல்லாம் டயர்டுக்கு நல்லா அடித்து போட்டு தூங்குறாங்க. மோஸ்ட்லி இங்கே ஈரோட்டில் தான் ஃபுல்லாச்சு ட்ரெயின், அதனாலவே இன்னும் நல்லா செம்மையாக தூங்குறாங்க. இங்கே தர்மாவரம் எல்லா பக்கம் நின்றுட்டுருக்காங்க. தர்மாவரம் இறங்கி உங்களுக்கு காட்டுறேன். நான் இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிகிட்டு இருந்தேன், 30 மினிட்ஸ் டிலே, 35 மினிட்ஸ் டிலே. ஆனால் இப்போ டைம் பார்த்தீங்களா 2:34. ஆக்சுவலாக 15 to 20 மினிட்ஸ் ஏர்லியராகவே இங்கே வந்துருச்சு. ஸோ 15 to 20 மினிட்ஸ் ஏர்லியராக வந்ததால் நம்ம அப்படியே இந்த தர்மாவரம் ஸ்டேஷனை அப்படியே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வரலாம். நமக்கு டைம் இருக்குது. இப்போ தூக்கமே எனக்கு வரமாட்டேங்குது. அப்படியே நம்ம போகலாம் வாங்க. எனக்கு பிடிக்காத ஒன்று, இந்த கோச் இவனுங்கெல்லாம் எப்போ கடைசியாக க்ளீன் பண்ணானுங்கன்னே தெரில. ஃபுல்லாகவே துப்பி வச்ச மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஒரு வாரத்தில் ஒரு தடவை போகிற ட்ரெயினை க்ளீன் பண்ணலாம். இதாங்க தர்மாவரம் ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸ். இதை அப்புறம் வரப்போ பார்க்கலாம். இந்த ட்ரெயினில் பேண்ட்ரி கார் பற்றி அப்படியே சொல்லிகிட்டு இருந்தேன்ல, அதை அப்படியே நம்ம போய் காட்டுறேன். ஸோ இதான் பேண்ட்ரி கார் இருக்குது, அப்படி உள்ளே போய் பார்க்கலாம். குக் பண்ணுற மாதிரி தெரில. உள்ளே ஒரு ஆள் வீடியோவில் எடுக்கக்கூடாதாம்மா, நம்ம வெளியே எடுப்போம். ஆக்சுவலாக இல்லை, உள்ளே குக்கெல்லாம் பண்ணலைங்க, வெளியேருந்து வாங்கி உள்ளே சேல் பண்ணுறாங்க, அவ்வளோதான். 5 பதம் அதிகமாக வச்சு. ஒரு தண்ணி பாட்டில் பார்த்தீங்கன்னா 20 ரூபாயம்மா, ஆனால் 2 வாங்கினா 30 ரூபா. ஃபுட்டு வெளியே விற்கிற ரேட் அதே உள்ளே விற்கிறாங்க. ஸோ பிரச்சனை இல்லைங்க. அண்டு இதுதான் தர்மாவரம் ஸ்டேஷன். குட்டி குட்டி ஸ்டேஷன் தான், நல்லா நீட்டாக அழகாக இருக்குது. ஸோ ரொம்ப வெளியே போகல. முன்னாடி உங்களுக்கு டிக்கெட் கவுண்டர், வெயிட்டிங் ஹால் மட்டும் காட்டுறேன். ஓகே, நைஸ். ஒரு சின்ன ஸ்டேஷன் தான், பட் அழகாக பெருசாக சூப்பராக இருக்குது. டிக்கெட் கவுண்ட்ரு அப்படியே ஆப்போசிட்டில் வெயிட்டிங் ஹால். ஓகே, இப்போ நம்ம அப்படியே நம்ம கோச் கிட்டே போகலாம் வாங்க. எஸ், ஒரு 5 மினிட்ஸ் டிலேயில் நம்ம ஆன் பண்ணிட்டாங்க. அப்படி ஏறிடலாம். தர்மாவரம்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் டிலேயில் நம்ம கிளம்பிட்டோம். எல்லாம் டிலேனே சொல்ல முடியாதுங்க. 35 மினிட்ஸ் டிலேவாக வந்தது, 15 மினிட்ஸ் ஏர்லியராகவே உள்ளே அரைவ் ஆயிடுச்சு. ஆஃப்டர்நூன் 3:30 ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் அனந்தபூர் அப்படின்ற ஒரு ஸ்டேஷன் கிட்ட வந்துட்டோம். அனந்தபூர், எஸ், எக்ஸாக்டாக கரெக்டாக ஆன் டைமில் உள்ளே வரான். டிலே எல்லாம் கரெக்டாக மேட்ச் பண்ணுறான். ஸோ சூப்பர். இங்கே ஒரு சில பேர் நிற்கிறாங்க. இது அண்டர்சர்வ்க்கான ஏரியான்னு நினைக்கிறேன். எஸ்,
அந்த சைடில் மட்டும்தான் கொஞ்சம் நின்றுருந்தாங்க. ஸ்லீப்பர் சைடு வர ஏரியாலாம் யாரும் பெருசாக ஆளே இல்லை. நம்ம கோச் வரல சுத்தமாக ஆளே இல்லை போல். ஸோ முன்னாடி அந்த ஷோ போகிறாங்க இதுங்களா. ஸோ லோக்கலில் ஏறி இறங்குறவங்க இதை நிறையா யூஸ் பண்ணுறாங்க இந்த ட்ரெயினை. இல்லைங்க, அங்கே ஸ்லீப்பரில் ஒரு சில பேர் ஏறி இறங்குறாங்க. வாட்டவர் ட்ரெயின் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஆன் டைம் கிளம்பிடுச்சுங்க. ஆன் டைம் அரைவ் ஆகுது, ஆன் டைம் கிளம்புது. நைஸ் ட்ரெயின். எனக்கு இந்த ட்ரெயின் ரொம்ப பிடிச்சிருக்கு. அனந்தபூருக்கு அப்புறம் இதான் கோச் கண்டிஷன். ஃப்ரீயாக தான் இருக்குது, நோ இஷ்யூஸ். லஞ்ச் எல்லாம் முடிச்சாச்சுங்க. லஞ்சு முடிச்சுட்டு எல்லாம் தூங்கியாச்சு. இல்லை வீட்டிலேருந்து கொண்டு வந்த ஃபுட்டு தான். இதுக்கப்புறம் இந்த கர்நாடகாவில் ஒரு இன்னொரு இம்பார்ட்டன்ட் ஸ்டேஷன் குண்டக்கல், இங்கே போக போகிறோம். ஸோ அனந்தபூருக்கு அப்புறம் நெக்ஸ்ட் குண்டக்கல் மீட் பண்ணலாம். இந்த ரூட்டு நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்ருக்கோங்க. இப்படி கர்வ்ஸு வேறு லெவலில் வளைஞ்சு விடுமோ, பஸ் ஓட்டுற மாதிரி, கார் ஓட்டுற மாதிரி அப்படி இப்படி வளைஞ்சிட்டு ஓட்டிகிட்டு போங்க, தெரியுதா? அண்ட் அனந்தபூருக்கு அப்புறம் இதாங்க உங்கள் கோச் கண்டிஷன். சேம் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ நம்ம ட்ரெயின் பற்றி சொல்லவே வேண்டாம், நோ இஷ்யூ. நம்ம அப்படியே இப்போ சீனுக்கு என்ஜாய் பண்ணலாம். செம்மையான ரூட்டாக இருக்குங்க. நான் இந்த ரூட்டில் டே டைமில் வந்திருந்தேன். ஷீர்டி போனப்போ இருக்கா வந்தேன், மந்த்ராலயம் போயிருக்கோம். அப்போ கவர் பண்ண முடியல. நீ பாருங்களேன் என்னன்னா ரூட்டு. முன்னாடி இருந்தவங்க இப்போ அப்படியே ட்ரெயின் லெஃப்ட்டில் திரும்பி போகுது. அண்ட் அப்படியே பின்னாடி பாருங்களேன், ஆல்ரெடி ஒரு கர்வ் தான் முடிஞ்சிச்சு. இப்போ அங்கே இன்னொரு கர்வ் திரும்பிட்டு இருக்குது. நீங்கள் அந்த பக்கம் காட்டுறேன். அந்த பக்கம் முடிஞ்சிச்சு. இந்த பக்கம் பாருங்களேன், பார்த்திங்கன்னா ஒரு கர்வ். அதுக்கும் அங்கே கர்வ் திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. ஓ, ஏகப்பட்ட கர்வ்ஸுங்க இந்த ரூட்டில். சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த ட்ரெயினில் இந்த மந்த்ராலயம் இல்லாட்டி இந்த புனே பக்கம்லாம் போகிறீங்கன்னா இந்த சீன் என்ஜாய் பண்ணால் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. வாவ், நைஸ். இந்த போட்டால் கிட்டத்தட்ட ஒரு நாள் போடலாம் போல். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ஐயோ, இந்த கர்வ் பாருங்கள், அப்படியே ஒரு 180 டிகிரியில் ஒரு யூ போட்ட மாதிரி திரும்புது. வேறு லெவல் கர்வ் தெரியுதுங்க உங்களுக்கு. பார்த்தீங்களா எங்கே எவ்வளோ பெரிய கர்வ் இது. சூப்பராக இருக்குது இந்த ரூட்டே. இத்தனைக்கும் உச்சி வெயில். ஆனால் இங்கே இன்னொரு கர்வ் வேறு நம்ம ரூட்டுங்க இது. உச்சி வெயிலில் எனக்கு சில்னஸாக ஒரு குளிர்காட்டு தான் வீசுது, வெயில் கூட இல்லை. நைஸ். டைம் 4:56 ஆயிடுச்சுங்க. ஆன் டைம் குண்டக்கல் அரைவல். வேறு லெவலில் டைம் கீப்பப் பண்ணு இந்த ட்ரெயின். எனக்கு இந்த ட்ரெயின் ஃபர்ஸ்ட் டே ஜானி ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டே இந்தளவுக்கு இருக்குது, போக போக எப்படி இருக்குன்னு தெரில. பட்டு நமக்கு ஸ்டார்டிங் பர்ஃபெக்ட். இது பெரிய ஜங்ஷன். ஸோ இங்கே க்ரௌட் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இல்லைங்க, க்ரௌட்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்கீங்க. எனக்கு இந்த கர்நாடகா ரூட் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நல்ல உச்சி வெயிலே நல்ல ஒரு குளிர்காற்று வீசுது. சூப்பராக இருக்குது இந்த கிளைமேட்டே. சமோசா 2 நாள் சோறு செஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னு தெரில. நம்ம ட்ரெயின் டிபார்ட் ஆகிடுச்சிங்க. டைம் பார்த்திங்கன்னா 5:04. ஆன் டைமில் தான் வந்து போயிட்டுருக்குது. இதுக்கப்புறம் கிளைமேட் வேறு அப்படியே டல் ஆகிட்டுருக்குது. பார்ப்போம் எந்தளவுக்கு என்னால் கவர் பண்ண முடியுதோ நான் கவர் பண்ணி போடுறேன். ஸோ குண்டக்கல்லேருந்து 5:05 நம்ம டிபார்ட் ஆகிட்டோங்க. அந்த குண்டக்கல்லில் உங்களுக்கு கோச் கண்டிஷன் பார்த்திங்கன்னா இதுதான், யாருமே ஏறல, ஃப்ரீ. மணி கரெக்டாக 6 ஆச்சு. நம்ம பார்த்திங்கன்னா அடோனி ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஒரு 20 மினிட்ஸ் டிலேயில் இப்போ வந்துட்டுருக்கோம். அண்ட் இந்த அடோனி பார்த்திங்கன்னா மந்த்ராலயம் போனீங்கன்னா போகிறதுக்கு முன்னத்து ஸ்டாப். இங்கே அடோனியில் கொஞ்சம் மெம்பர்ஸ் ஏறுறாங்க, கொஞ்சம் லைட்டாக ஒரு சின்ன க்ரௌடு ஏறுது. ஆனாலும் இருக்கிற ஃப்ரீ சீட்ஸில் தான் ஏறாங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரீ சீட் மீன்ஸ் ஆல்ரெடி ரிசர்வ் ஆன சீட்டில் தான் ஏறாங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு ஏறிட்டு ட்ரெயின் மூவ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு உள்ளே காட்டுறேன். நம்ம அடோனிலேருந்து டிபார்ட் ஆகிட்டோம். அண்டு உள்ளே இருங்க, எல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆனது உங்களுக்கு காட்டுறேன். எஸ், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மந்த்ராலயம். எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஸ்பாட். ராகவேந்திரா டெம்பிள் இருக்குது. அண்ட் அடோனியில் இப்படி தாங்க கோச் கண்டிஷன், ஃப்ரீயாக தான் இருக்குது, நோ இஷ்யூ. டைம் பார்த்திங்கன்னா 6:31. அண்ட் நம்ம வந்து மந்த்ராலயம் ரோடு ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம்.
நான் கொஞ்சம் டே டைமில் கொஞ்சம் சன்லைட் இருக்கிறப்ப வரும்னு நினச்சேன். ஆனால் 6:30க்கு இவ்வளோ இருட்டுன்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஸ்பாட் நான் முதல் சொன்ன மாதிரி. கிளைமேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். அண்டு பார்க்க தான் சின்ன ஸ்டேஷன், ஆனால் இந்த வழியாக போகிற எல்லா ட்ரெயினும் உங்களுக்கு நின்று தான் போகும். எனக்கு அந்த பக்கம் நான் உங்களுக்கு அப்புறமேல் காட்டுறேன். ஸோ பார்த்தீங்களா க்ரௌடு. ஸ்டேஷன் ரொம்ப குட்டி தான், 2 பிளாட்ஃபார்ம் தான். ஆனால் க்ரௌடு ப்ளஸ் ட்ரெயின்ஸ், எல்லா ட்ரெயின்ஸும் நிற்கும். உங்களுக்கு நீங்கள் மந்த்ராலயம் போகிறதுக்கு இங்கே இறங்கி வெளியே போனீங்கன்னா 50 ரூபா தாங்க ஒரு ஆட்டோ, ஒருத்தருக்கு ஆட்டோவுக்கு. ஆனால் 16 கிலோமீட்டர்ஸ் கூப்பிட்டு போங்க ஒருத்து. நீங்கள் ஈஸியாக போயிட்டு வரலாம். வேறு லெவலான ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளேஸ். ஸோ அட்லீஸ்ட் ஒன்ஸ் வந்துட்டு போங்க, ரொம்ப ஒரு அமைதியாக சூப்பராக இருக்கும். மந்த்ராலயமில் பெருசாக யாரும் ஏறினீங்க, சும்மா 1-2 இறங்குறாங்க, அவ்வளோதான். இன்னும் எனக்கு ஒரே ஒரு ஃபீலிங், இங்கே டேயில் வரல. ஆன் டைமில் நம்ம மந்த்ராலயம் ஸ்டேஷன் டிபார்ட் ஆகிட்டோம். அண்ட் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக நைட் தான். ஸோ வெளியே பெருசாக காட்ட ஒன்றும் கிடையாது. நான் நெக்ஸ்ட்டு ஸ்டேஷன்ஸ் மட்டும் காட்டுறேன் அண்டு உள்ள கோச்சோட கண்டிஷன்ஸ். ஸோ மந்த்ராலயம் கண்டிப்பாக ஒரு தடவை வாங்க. இதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் ஸ்டேஷன் உங்களை மீட் பண்ணுறேன். 6:54க்கு உங்களுக்கு கரெக்டாக ராய்ச்சூர் ஜங்ஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகிடுச்சு. உங்களுக்கு மந்த்ராலயம் தாண்டதுமே இருக்கிற கொஞ்சம் பெரிய ஒரு ஸ்டேஷன் இதுதான். ராய்ச்சூர் ஸ்டேஷனில் ஜங்ஷன் நினைக்கிறேன், ஒரு பெரிய ஜங்ஷன் இதுதான். ஆனால் இன்னும் ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. பட் இங்கே கொஞ்சம் ஆளுங்க நிறையா ஏறுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் பெரிய ஜங்ஷன் நினச்சேன், ஆனால் இது ஒரு சின்ன ஸ்டேஷன் தான் போல். நான் தான் தப்பாக நினச்சிட்டேன். க்ரௌட் இங்கே கொஞ்சம் தெரியுதுங்க. ஓ, உங்களுக்கு தெரியுதா? பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இங்கே ஒரு கொஞ்சம் க்ரௌடு ஏறுறாங்க. மேபி இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வாடி எல்லாம் வரும். வாடி, சோலாப்பூர், பார்க்கலாம் இங்கே எப்படி இருக்குன்ட்டு. பட் உள்ள கோச்சஸில் கோச்சுக்குள்ளே நிறைய ஃப்ரீயாக ஸ்பேஸும் இருக்குது. இங்கே ராய்ச்சூருக்கு 4 minutes ஏர்லியாகவே வந்துருச்சு. அந்த ஆன் டைம் டிபார்ட் ஆகிடுச்சு. ஸோ டைமிங் கீப்பப் பண்ணுறதுல செம்ம சூப்பர்பான ஒரு ட்ரெயின் நான் பார்த்து இப்போ வரைக்கும். இங்கே இந்த நேம் போர்டு பாருங்களேன். இருங்க, இங்கே பார்த்தீங்களா எத்தனை லாங்குவேஜஸ் எழுதி போட்டிருக்காங்க. இந்த உருதுன்னு நினைக்கிறது இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இவ்வளோ ஸ்டாப்ஸில். மேபி இங்கே முஸ்லீம்ஸ் நிறையா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், கன்ஃபார்மாக தெரியல. ஓகே, இதுக்கப்புறம் ஃபுல்லாக நைட் தாங்க, ஒன்றும் தெரியாது. அண்டு நம்ம ராய்ச்சூரில் ஏறின க்ரௌடு பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, ஃப்ரீ தான் நம்ம கோச். ஸோ அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் உங்களை நெக்ஸ்ட் ஸ்டாப்பில் மீட் பண்ணுறேன். இப்போது டைம் பார்த்திங்கன்னா 8:47. நம்ம வாடி ஜங்ஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஆனால் ஒரு 30 minutes மேலே ஏர்லியராகவே உள்ளே வந்துடுச்சு. டைமிங்கில் செம்ம ஃபாஸ்ட்டாக கீப்பப் பண்ணுதுங்க. இது கீப்பப் கூட இல்லை, ஏர்லியராக உள்ளே போய் நின்றுது, டிலேவாக கிளம்புது. எகெயின் நெக்ஸ்ட் ஸ்டாப் ஏர்லியராக போகுது. நைஸ். இங்கே ஃபுட்டெல்லாம் இருக்குது நிறையா. பட் நம்ம 2 daysக்கு ஃபுட் கொண்டு வந்ததால் நம்ம எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. இன்றைக்கி என்னமோ கரம் வடா பாவுன்றான், நீங்கள் போய் பார்க்கலாம். எஸ், நல்லா தான் இருக்குது. 2 பீஸ் 30 ரூபாங்க. நல்லா சூடாக தான் இருக்குது. ஸோ ஒன்று வாங்கியாச்சு. ஏர்லியராக வந்துச்சு, ஆன் டைமில் டிபார்ட் ஆகுது. ஸோ நைஸ். டைமிங்கில் சூப்பராக பின்னுது. இதுக்கப்புறம் நான் அப்படியே போய் நான் டின்னர் முடிக்க போகிறேன். டின்னரில் வீட்டிலேருந்து கொண்டு வந்ததாங்க. இன்றைக்கி ட்ரெயினில் எதுவுமே வாங்கலை. நாளைக்கும் ஃபுட் இருக்குது. அண்டு வாடிக்கு அப்புறம் இதுதான் கோச் கண்டிஷன், சேம் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டாப்பில் உங்களை மீட் பண்ணுறேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா 9:49 ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போது சோலாப்பூர் ஜங்ஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்ருக்கோம். இங்கேயும் எகெயின் உங்களுக்கு ஏர்லியாக தான் வந்திருக்கு. எல்லா ஸ்டாப்லேயும் உங்களுக்கு ஆன் டைமில் உள்ளே என்ட்ரு ஆகுது. அண்டு கரெக்டாக ஆன் டைமில் டிபார்ட் ஆகுது. அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டாப்பில் ஆன் டைம் ஏர்லியராக என்ட்ரு ஆகிடுது. நைஸ். இது கொஞ்சம் பெரிய ஜங்ஷன். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி க்ரௌடு இங்கே கொஞ்சம் இருக்குது. க்ரௌடு முன்னாடி அங்கே லாஸ்ட்டில் அன்ரிசர்வ் கோச் வர இடத்துல தாங்க இருந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே ஸ்லீப்பர் வர இடத்துல ஒன்றும் இல்லை. அண்டு நான் இன்றைக்கி இந்த ட்ரெயினில் காலையில் இருந்தேன். இன்றைக்கி ஃபுல் டே ப்ளஸ் ஃபுல் நைட். இன்றைக்கி நாளைக்கு ஃபுல் டே போகும். நைட்டு ஒரு மிட்-நைட் 2 மணிக்கு மேலே தான் உங்களுக்கு துவாரகா போகும். ஸோ இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஃபுல் டே பார்ட் 1 இதோடு முடிச்சுக்கிறேன். அண்டு நம்ம நாளைக்கு ஃபுல்லாக போகிறத நாளைக்கு இன்னும் செகண்ட் பார்ட்டில் போடுறேன்.
அண்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், அண்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்டு ஸ்டே டியூன் வித் எக்ஸ்ப்ளோர் மோர் வித் மக்களே. பாய்.